அந்த இடம் கண்டுபிடிச்சிட்டோம். எங்கன்னா இதோ அந்த கல் தெரியுதுங்களா, அது கீழே தான் இறங்கி போகணும். நான் வந்துகிட்டே இருந்தேன், சரி எதிர்த்தா போய் பார்க்கலாமே ஒவ்வொரு இடமா நினச்சேன். ஸோ ஃபஸ்ட்டு இடமே சக்ஸஸ் ஆக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் என்னென்னா கீழே இறங்கி போகும்போது வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேங்க. என்ன ரீசன்னா ரிஸ்க் ஜாஸ்தி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அண்டர் கிரவுண்டில் இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக இறங்கணும். ஏன்னா மொபைல் கொடுத்து பிடிச்சிக்கிற அளவுக்கு இன்னொருத்தர் கூட யாரும் இல்லை. ஸோ அதனால் இங்கே ரிஸ்க்கு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் எடுக்க ட்ரை பண்ணுறேன். வாங்க போகலாம். ரூட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும். அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு கல் ஒன்று இருக்குங்க. பார்த்தா வந்து ரொம்ப நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் போகும்போது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக போய்க்குங்க. ஸோ நான் இப்போ இறங்கி ஏறினேன், அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கஷ்டங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா